ஹாய் ஹலோ காய்ஸ், நான் தான் உங்களை லவ்க்கிறேன். என் ஃப்ரெண்டு இன்றைக்கி சொன்னான் 107 காயின் பிடிச்சி காட்டு மச்சான், உனக்கு நான் ஒரு பானிபூரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி 107 காயின்ஸ் பிடிச்சி காட்டிட்டு அவன்கிட்ட ஒரு பானிபூரி வாங்க போகிறேன். பார்க்குற நீங்களும் எனக்கு சேலஞ்ச் கொடுங்க, அந்த சேலஞ்ச் பண்ண நானும் ரெடி. 107 காயின் பிடிச்சி அவன்கிட்ட நான் சேலஞ்ச் பண்ணி காட்ட போகிறேன். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரு ஆளையும் நானும் திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். சப்போஸ் ஒரு வேளை 1K சப்ஸ்கிரைப் எனக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த 1K சப்ஸ்கிரைபருக்கும் நான் ஒரு கிவ்வே தருவேன். ஒருத்தவங்க இல்லை, 2 பேர் இல்லை, 3 பேர் இல்லை, மொத்தம் 1000 பேருக்குமே நான் கிவ்வே பண்ணுவேன். 107 காயின் பிடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சீக்கிரம் பிடிச்சிடலாம். 95 98 ஓடு. பிடிச்சிடலாமா? டக்குன்னு வெளில வரணுமே, ஏன்னா லைனாக இருக்குது. டக்குன்னு வெளில வரது ரொம்ப கஷ்டம். 107 வந்துடுச்சு.